இரவு. பகல் என்பது நாம் இந்த உலகத்திற்காக வாழும் நேரம். ஆனால் இரவு அது நமக்காக, நம் நினைவுகளுக்காக நாம் வாழும் நேரம். பகலின் இரைச்சல் அடங்கிய பிறகு இந்த கோர்னிச்சாலை ஒரு அமைதியான தியான நிலைக்கு செல்கிறது. அந்த அமைதிக்குள் தான் நம் மனதில் அத்தனை ரகசியங்களும் ஏகப்பட்ட ஞாபகங்களும் மெல்ல மெல்ல விழித்து கொள்கின்றன. இந்த சாலையில் வரிசையாக நின்று கொண்டிருக்கும் தெருக்கு விளக்குகளை பார்த்திருக்கிறீர்களா? அவை வெறும் வெளிச்சத்தை தரும் விளக்குகள் அல்ல, இந்த இரவின் மௌனமான சாட்சிகள். சொந்த ஊரை, பெற்றவங்களை, கட்டிய மனைவியை, பிள்ளைகளை பிரிந்து ஏதோ ஒரு கனவோடு நள்ளிரவில் தனியாக கார் ஓட்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த விளக்குகளின் மஞ்சள் வெளிச்சம் ஒரு தாயின் அரவணைப்பை போன்றது. நீ தனியாக இல்லை, உன் உழைப்பை நான் பார்த்து கொண்டிருக்கேன் என்று ஒவ்வொரு விளக்கும் நமக்கு ஆறுதல் சொல்வது போல இருக்கும். தார் சாலையில் பட்டு தெரிக்கும் அந்த விளக்குகளின் வெளிச்சம் கோர்னிச் கடலின் அலைகளில் பிரதிபலிக்கும் போது அது பார்ப்பதற்கு சாலை போல தெரியாது, நாம் சுமந்து வந்த கனவுகளின் பாதையைப் போல தோன்றும். அந்த விளக்குகளின் கீழ் கடந்து போகும் ஒவ்வொரு காரிலும் ஒரு கதை இருக்கிறது. சில காரில் தாயகத்தின் நினைவுகளை பேசும் நண்பர்களின் சிரிப்பொலி இருக்கும். சில காரில் குடும்பத்தோடு பகிரப்படும் குட்டி குட்டி சந்தோஷங்கள் இருக்கும். சில காரில் தனியாய் பயணிக்கும் ஒருவனின் மௌனமான கண்ணீர் இருக்கும். இந்த அத்தனை உணர்வுகளையும் எந்த பாகுபாடும் இல்லாமல் தன் ஒற்றை வெளிச்சத்தால் அணைத்துக் கொள்கிறது இந்த கத்தார் தேசத்து இரவுகள். விளக்குகள் வெளிச்சம் தருகின்றன, இரவுகள் அமைதி தருகின்றன. கத்தார் நமக்கு வாழ்வை தருகிறது. இந்த கோர்னிச் சாலையின் தெருவிளக்குகள் எரியும் வரை நம்மை போன்ற பிரவாசிகளுக்கு, அதாவது புலம்பெயர்ந்தவர்களுக்கு இந்த நகரம் இருட்டாக தெரிவதே இல்லை.